நான் உங்கள் மடிப்பாக்கம் லோகேஷ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க ஒரு அழகான கிராமத்துக்கு போயிட்டுருக்கோம். அது இங்கே சென்னையிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குன்னாங்க. ஸோ சண்டே அதுவுமா காலங்காலத்தில் 6 மணி நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு வந்து சும்மா எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வில்லேஜுக்கு தான் போயிட்டு இருக்கோம். போகிற வழி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. இது வந்து சென்னை பக்கத்தில் தான் இருக்கு. சென்னையிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கும். லொக்கேஷன் போயிட்டு இருக்கோம். இது வந்து விஐடி யூனிவர்சிட்டி. இதை தாண்டி கொஞ்ச தூரம் போனீங்கன்னா அந்த லொக்கேஷன் வந்துடும். அங்கே தான் போயிட்டு இருக்கோம். யூஎஸ் நம்ம இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதான் அந்த லொக்கேஷன் பார்த்தீங்களா. இங்கே தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். இன்னும் இந்த இடம் சூப்பராக இருக்குது. இங்கேருந்து வந்து அந்த ஒரு லேக் இருக்குது. நாங்கள் இந்த இடத்துல அந்த லேக்குக்கு போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து அந்த ஒரு லொக்கேஷன் ஒன்று சொல்லியிருந்தாரு நம்ம சப்ஸ்கிரைபர் செல்வகுமார். அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு வந்து நம்ம வந்து சும்மா மேகி செஞ்சு சாப்பிடலான்னு ஒரு பிளான் இருக்குது. போயிட்டு மேகி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெரிமெண்ட்டு சும்மா சண்டே அப்படின்னு ஆக்சுவலாக நான்வெஜ் செஞ்சுருக்கலாம். பட் இது பொட்டாசி மாதமாக போச்சு.
போவோம் வா. இப்போ வந்து நாங்கள் ஒரு ஆஃப் ரோட்டில் போயிட்டு இருக்கோம். வண்டி இங்கே நிறுத்திடலாம். வாடா ஏற்றுவோம். ஆஹா டேய் சரியான ஆஃப் ரோடு இந்த ஏரியா. நித்துறா போயிட்டு இருக்கோம். விறகெடுக்க போயிட்டு இருக்கோம் நாங்கள். இவங்க 2 பேரும் வந்து அடுப்பு செட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க நம்ம டீம் தான். அடுப்பு வந்து கரெக்டான லொக்கேஷன் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை தான். சூப்பராக இருக்கு இடம் பார்க்கறதுக்கு. ஜெயக்குமார் இது போதும் வாடா. ஏய் இது போதும் வா. வச்சு மேகி செஞ்சலாம் சூப்பரா. ஏய் அடுப்பு தெரியல, அடுப்பு மாத்தணும். இந்த அடுப்பு செட் ஆகாது. நெருப்பு அனுப்பிச்சு மேலே வச்சலாம். அடுப்பு இல்லைன்னா எப்படி? ஜெய், what are you doing? Just shut your mouth and watch, okay? Okay. நான் பொங்கல் வைக்கிறதுக்கு பானை வைக்கிற மாதிரி அதை வச்சிருக்கிறான் பாரு. அங்க பாடுறா சுத்தி அடுப்பு வைக்க போறியா ஜெயக்குமார்? என்னது இவ்வளவு நேரம் நான் இவ்வளவு எடுத்துட்டேன். அப்புறம் சொல்றேன். பள்ளம் தந்துட்டா இல்லையா? பள்ளம் நானும் ஐட்டா தானே சொல்லுது. பேப்பர் எடுத்துருக்காங்க நியூஸ் பேப்பர். எரி விடாதீங்க. மேகி ஆனதுக்கப்புறம் அணைச்சிடணும்ப்பா. ஆமாம். நீங்கள் கூட இந்த மாதிரி வந்து என்ன செஞ்சீங்கன்னா யாருக்கும் அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பண்ணுங்க. ஓகே. இன்னும் கொஞ்சம் கல் இந்த ஃப்ரண்ட்ல வச்சோம். இன்னும் கொஞ்சம் வை. இன்னும் கொஞ்சம் விறகு வைக்கலாம். ரொம்ப விறகு வச்சா எரியாதுடா. அப்படியா? எரிய போடலாம். நீங்க கொலவு போடுங்க. எனக்கு எல்லாரும் நம்ம போறதுக்கா? கற்பூரங்கடா. டோகுதுல எத்தனைடா? எங்க கற்பூரம்? டோகுது. சாமி கும்பிட்டு கற்பூரம். சாப்பிடுறது எத்தனை போயிட்டு. மேகி வந்து பொங்கி வரணும்னு வேண்டிக்கிறோம் நாங்க வந்து. ஆமா. ஃபுல்லா போடாத. பாதி பாதி. இருங்க விறகு கொஞ்சம் எரிட்டோம். சின்ன சின்ன போய் வரது. லேட் ஆகுது. காஞ்ச கட்டையா இருந்ததுன்னா சீக்கிரம் எரிஞ்சிட்டு இருக்கும். பெட்ரோல் ஊத்தி இருக்கு. போதுண்டா எரிஞ்சிடும்டா. கண்ணுக்கு வச்சிடும். விறகு வச்சு ஒட்டு போட்டுட்டே இருங்க. விறகு வச்சு போட்டுட்டே அப்பதான் எரியும். மேகி மசாலா எல்லாம் இருக்கா அதுல? குட்டி குட்டியா போட. இதுல பீஸ் பீஸா உள்ள வைக்கணும் பாருங்க. போட்டு தண்ணி எல்லாம் கொதிச்சாலும் மேகி போட்டுருவாங்க. மேகி ஸ்பூன் ரெடி பண்ணாதீங்க. இங்க வச்சுக்கலாம். ஸ்பூனா? கையை தாண்டா ஸ்பூன். நமக்கு சோறு மாதிரி சாப்பிட்டு நாங்க இவன் ஹைஜீனிக்கா பேசிட்டு இருக்கான். ஸ்பூனுக்கு கையில சாப்பிடுறத விட்டு அனந்தமே பேசுறாங்க. அப்புறம் அனந்த் வீடியோ பார்த்தா மாட்டிப்படா. ஓம் ஸ்வாய நமஹ. வேற பையன் மாதிரி மேகி தெரியுதா? போடு. ரொம்பவும் பிடிக்காது. சுட போகுது.
கை வீசம்மா கை வீசு. பத்திச்சு. குச்சிலாம் போடுற அத்து. அப்பா நீ பார்த்து நடங்க. நமக்கு இருக்கா? மசாலா போடுறா. கலர்ல எடுத்துக்கலாம். கலர் ஓகே. பாலாஜி கலர் தோரியம். நீ டக்கு டக்குன்னு போடுவா மசாலா. வா. வந்து மசாலா போட்டுட்டு இருக்கோம். மேகி மசாலா. வச்சு போடுவா. இதே தலிக்கோ கால் போட்டுருப்போம். கரெக்டா இருக்கும். கரெக்டாக இருக்கும். சீக்கிரம் கொட்டு மச்சான். பட்டு பட்டு மசாலா நல்லா பத்தி மூடி எடுத்து வந்து வேலை பழகி மூடி அடிக்க மூடி வச்சுருந்தா அது வைங்க. பொங்கல் நல்லா வந்துருக்கு. 4 கிலோ இருக்கு பாரு அந்த குச்சி. சரி, இது வந்து மேகி பொங்கல் இல்லை. என்னங்க ப்ரோ, பொங்கலுக்கு மேகிக்கு வித்தியாசம் தெரியலீங்களா உங்களுக்கு? தெரியலீங்களே ஐயா. ஃபுல்லா நல்லா இதானோன்னா மேகி எடுத்து வச்சுங்க. வெந்துருச்சு. அவ்வளவுதான். இல்ல பாலாஜி அது கட் ஆயிடும்ல. செல்வா, நீ வந்து அந்த சிக்கன் ரைஸ் கடை இருந்ததுன்னா அப்படி தூக்கி போட்டு அப்படி பிடிக்கலாங்க செல்வா. எப்படி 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 ஜெயிக்குமா? நீங்க தூக்கி போட்டு பிடிச்சு காமிங்க. அப்படி தூக்கி போட்டு அப்படி பிடிக்கலாம். அப்படி தூக்கி போட்டு எல்லாம் மேகி சிக்கன் கடை இருந்ததுன்னா அந்த ஃப்ரைட் ரைஸ்ல ஃபாஸ்ட் ஃபுட்ல யூஸ் பண்ணுவாங்க பத்தி, அந்த கடையில இருந்து நீங்க எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. பொங்கலோ பொங்கல், மேகியோ மேகி பொங்கல். மேகி மேகி தெரியணும். நம்ம தான் தெரியும். மேகி நல்லா வெந்துகிட்டு இருக்குங்க. நீ ஃப்ரண்ட்ல வா, ஃப்ரண்ட்ல வா, நீ ஃப்ரண்ட்ல வா. ஹைட்ல தூக்கு நல்லா. ரொம்ப கஷ்டமான டிஷ். ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கோம் நாங்க. மேகி செஞ்சுட்டு இருக்கோம். மேகி செஞ்சுட்டு இருக்கோம் நாங்க. நல்ல இது லோகேஷ், இது வந்து நல்ல அல்வா அடியில மாதிரி இருந்து அல்வா எடுத்து பதத்துல வந்திருக்காங்க. வந்திருக்கு மேகி. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. இந்த காட்டுக்குள்ள வந்து மேகி செய்யறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து எப்பவுமே வழக்கமா வீட்டுல செஞ்சுதான் அம்மா கிட்ட கேட்பேன் எப்பவுமே மேகி செஞ்சு கொடுங்கன்ட்டு. ஆமா, நல்லா இருக்கு. வெந்துச்சு வந்து வெந்துச்சு. நல்ல நல்ல பதத்துக்கு வந்திருக்கு. ஓ, அப்ப மேகி எடுத்து வெளிய வைக்க போறோம். நான் மேகி நான் பாக்குறேன். கரெக்டான பதத்துக்கு வந்திருக்குங்க. இப்ப வந்து இது வந்து இப்ப டெஸ்ட் பண்ணி வெந்துச்சுங்க. வெந்துச்சுங்க. வெந்துச்சு வெந்துச்சு வெந்துச்சுங்க. வெந்துச்சு. நல்லா நீங்களும் வீட்டுல இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பயனடைங்க. என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, டேக் கேர், பை. ஏய், ரெண்டா கிளி பதத்துக்கு வந்துருச்சு மேகி. மிஸ்டர் ஜெயக்குமார், மேகி இப்ப நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? இப்ப வந்து அந்த வாழையில எடுத்துட்டு வந்தீங்கல்ல வரும்போது, அதை எடுத்துட்டு வந்தீங்கன்னா எல்லாருக்கும் பரிமாறலாம். ஓகே ஓகே, வாங்க போலாம். இது செல்வகுமார் நெருப்பு அணைச்சிருங்க. நம்ம வந்து இந்த மாதிரி நெருப்பு எப்ப பார்த்தாலும் நெருப்பு அணைச்சிடணும். சரிங்களா? ஏரியில இருந்து தண்ணி குடிச்சு அணைச்சிட்டு போவோம். அந்த வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் இலையெல்லாம் கொஞ்சம் லைட்டா அப்படி தண்ணி ஊத்தி லைட். கேமரா நல்லா தெரிஞ்சுக்கங்க. ரெட் கலர் ரெட் கலர்ல இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா உருண்டு போகுது தென்மிட்டாய். இதெல்லாம் யாரும் கிடைக்குதா அவங்க ராசி 4 வச்சுக்கிறாங்க. அதுல நம்ம ஒண்ணு திருடிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஏய் குரா மேகி வந்து நாக்கு ஊறுது. இது அந்த இடத்துல வைங்க. கொஞ்சம் ஹோட்டல் வச்சிட போறீங்க. மேகி வெளியூர்காரங்க யூஸ் பண்றது. ஆமா. ஏய் வாவ், பன் பட்டர் ஜாம். ஏய் அது குரா, நீ அப்படியே அதுல எடுத்து மேகிக்கோ. நீ சாப்பிடுயா ஜெய்குமார் செல்வா பன் பட்டர் ஜாம்? சாப்பிட்டீங்களா? இல்லன்னா நாங்க வந்து எடுத்து சாப்பிடுவேங்க. நீங்க சாப்பிட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்க கொஞ்சம் வாங்கணும். நீங்க சாப்பிட்டீங்கன்னு நினைச்சிருந்தீங்கன்னா நான் அப்படியே உங்களுக்கு பாலாஜி நானே பரிமாறதா போயிடுச்சுங்க. லைக் கொஞ்சமா போட்டு வை. கொஞ்சமா வச்சுக்கோங்க ஜெயக்குமார். ஏய் இருடா, இதையும் வைக்கணும் காட்டுறா. சரி. அதாவது அது என்ன இருக்கு பாருங்க நம்ம இலையில. தேனி மிட்டாய், மேகி, சிப்ஸ், பன் பட்டர் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சளைச்சது இல்ல. காம்பினேஷனே இல்ல இது. சக்கரை பொங்கலுக்கு வடகறி மாதிரி இருக்குது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓகே, காம்பினேஷனே இல்ல சாப்பிடுறோம். சரி, இது வந்து பிரியாணி சாப்பிடுற மாதிரி இருக்கு. மேகி டேஸ்ட் இல்ல. மேகி வந்து பிரியாணி மாதிரி ஆயிடுச்சு. பிரியாணி மசாலா போட்டதுனால பிரியாணி மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் போய் தான், பட் நான் வேற வழியில. நீங்க மேகி உண்மையா செம்ம டேஸ்டா இருக்குங்க. நீங்க இந்த மாதிரி வந்தீங்கன்னா சண்டே இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் குரூப் ஜாலியா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. வேற லெவல்ல இருக்கு மேகி.
நல்லா இருக்கு. வேற லெவல்ல இருக்குங்க. நல்லா இருக்கு நிஜமா. அது இந்த மேகிக்கும் இந்த பன் பட்டர் பன் பட்டர் ஜாமுக்கும் ஜாம் வேற level ல இருக்கு. மிட்டாய்க்கும் செம்ம காம்பினேஷன். பன் பட்டர் ஜாமே சாப்பிடலையே. கொஞ்சம் லாஜிக்கா தான் பேசுவோம். நீங்க நீங்க அதாவது அதெல்லாம் கண்டுக்காதீங்க. மறக்காம மடிப்பாக்கம் லொகேஷன்ல சப்ஸ்கிரைப் பண்றீங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கீழ இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்றீங்க. கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? வச்சுப்பாங்க. புது காம்பினேஷன் பன் பட்டர் ஜாம் லைட்டா பிச்சுக்கோங்க. சரிங்களா? பன் இந்த பட்டர் மேகி உள்ள பர்கர் மாதிரி வச்சு பாருங்க சாப்பிடுங்க. சிப்ஸ். சாண்ட்விச் மாதிரி. பாத்தீங்களா? சாண்ட்விச் மாதிரி. நீ பண்ணல? வச்சு எட்ரா எல்லாரும் பண்றாங்க, உனக்கு மட்டும் தான். இது வந்து மேகி சாண்ட்விச் ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுங்க. நம்ம பொய்க்காக சொல்ல. நெஞ்சு வலிக்குறானு. இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு சண்டே மேகி செஞ்சு சாப்பிட்டு இன்னும் வேற லெவல் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு என்ஜாய்மெண்ட்டு. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்களா? நம்ம பைக் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. எம்ஓ ஃபேஸு. நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.